ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஹெல்த்தியான மசாலா சுண்டல் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். வேக வைக்க சுண்டல், வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை, பூண்டு, சோம்பு நல்லா தட்டி வச்சுருக்கிறேன். அப்புறம் தேவையான தேங்காய். வடசட்டி சூடான உடனே தேவையான எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு அது ஃப்ரை ஆன உடனே வெங்காயம், வரமிளகா எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்தது தட்டி வச்ச சோம்பு, பூண்டு போட்டுக்கலாம். அதுதான் இந்த மசாலா சுண்டலுக்கு ரொம்ப ஃப்ளேவர் கொடுக்கும். உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. ஆல்ரெடி சுண்டல் வேக வைக்கும்போது உப்பு நம்ம சேர்த்துருப்போம். நல்லா ஃப்ரை ஆன உடனே கொஞ்சம் சிக்கன் மசாலா, கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா நல்லா ஃப்ரை ஆன உடனே சுண்டல் வேக வச்சதை எடுத்து போட்டு அது நல்லா மசாலா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு துருவி வச்ச தேங்காவை போட்டுட்டு பசங்களுக்கு சுட சுட சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.